வணக்கம், நான் உங்கள் யூஆர்எல்டிக்கல் சந்திர பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வேலை பார்க்குறோன்னா, ஏற்கனவே இந்த இடத்துல நம்ம வந்து கன்சல்டிங் வேலை பார்த்துருக்கோம். அங்கே தான் வந்து உரையாடிக்கிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பைப் லைன் வச்சுருக்கோம். நம்ம வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ. எல்லா புகழும் முழுவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த பேர் வைக்கும் வெற்றிகள் பேர் வைக்குமே, உன்னை உள்ளத்தில் பூர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த பேர் வைக்கும் வெற்றிகள் பேர் வைக்குமே, உன்னை உள்ளத்தில் பூர் வை